ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குழந்தைக்கு வந்து ஃபீவர், கோல்டு, காஃப் இந்த மாதிரி வர டைமில் பார்த்தீங்கன்னா ஃபுட் வந்து சாப்பிட மாட்டாங்க இல்லையா? ஸோ வந்து அவங்களுக்கு வந்து காலையில் என்ன உணவு கொடுக்கலாம், மத்தியானம், சாயந்தரம், நைட்டு என்ன உணவு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நார்மலாக பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வந்து ஃபீவர் டைமில் வந்து ஃபுட் அப்படின்றது வந்து கண்டிப்பாக வந்து அவாய்ட் பண்ணுவாங்க. ஸோ அவங்க அவாய்ட் பண்ணுறாங்க அப்படின்றதுக்காக நீங்கள் ஃபுட் கொடுக்காமல் இருக்கக்கூடாது. குழந்தை கொஞ்சம் வீக் ஆகிடுவாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு ஒரு 2 வாய் 1 வாய் அந்த மாதிரி வந்து குழந்தைக்கு வந்து ஃபுட் வந்து ஏதாவது கொடுத்துட்டே இருங்க. அண்ட் அடம் பண்ணுனாங்க ரொம்ப வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா விட்டுடுங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தை ஃபீவர் வர டைமில் பார்த்தீங்கன்னா இந்த வெளியில் கூட்டிகிட்டு பார்ட்டி அந்த மாதிரிலாம் வந்து குழந்தைய வந்து கூட்டிகிட்டு போகாதீங்க. ட்ராவல் பண்ணுறது வந்து வேண்டாம். ஸோ இந்த டைமில் குழந்தை வந்து நல்லா தூங்கினா தான் உங்களுக்கு உடம்பு சரியாகும். ஸோ இந்த டைம் பார்த்து நீங்கள் வந்துட்டு வெளியில் கூட்டிகிட்டு போகிறது அப்படிலாம் பண்ணோன்னா குழந்தைக்கு ரொம்ப டயர்ட் ஆகிடும். ஸோ அது மாதிரி வெளியிலேயே கூட்டிகிட்டு போகக்கூடாது அப்படின்னு கிடையாது. நீங்கள் ஒரு பார்க்கோ, ஒரு கோயிலுக்கோ, ஒரு கடைக்கோ கூட்டிகிட்டு போகலாம். பட் 2 ஹார்ஸ் 3 ஹார்ஸ் அந்த மாதிரி வெளியில் போகிறத வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம காலையில், மத்தியானம், நைட்டு, சாயந்தரம்லாம் என்ன உணவு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ காலையில் நார்மல் தான். இட்லி கொடுக்கலாம். அண்ட் பார்த்தீங்கன்னா இடியாப்பம் கொடுக்கலாம், ஆப்பம் கொடுக்கலாம், ஊத்தாப்பம் கொடுக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து குழந்தைக்கு வந்து என்ன தொட்டுக்க சைட் டிஷ் என்னென்னா தண்ணியாக காய்ச்சினா பால் வச்சு கொடுக்கலாம். ஸோ அப்படி இல்லைன்னா ரசம், இட்லிக்கெலாம் ரசம் வச்சு கொடுக்கலாம் தாராளமாக. அண்ட் அப்படியும் இல்லைன்னா சாம்பார் தான் சாப்பிடுவாங்கன்னா தெளிவாக முள்ளங்கிலாம் இல்லாமல் அவரைக்காய் சாம்பார், முருங்கைக்காய் சாம்பார், கத்திரிக்காய் சாம்பார் இந்த மாதிரி சாம்பார் வச்சிங்கன்னா தெளிவாக வந்து எடுத்து இது வந்து தொட்டு கொடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இடியாப்பம் இதெல்லாம் தாராளமாக கொடுக்கலாம். ஸோ வந்து மத்தியானம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நீங்கள் அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், நீங்கள் தண்ணி வந்து கட்டாயம் வந்து கொதிக்க வச்சு ஆற வச்ச தண்ணி நிறைய குழந்தைக்கு வந்து கொடுத்துட்டே இருங்க. அண்டு மத்தியானம் போல் ஒரு 11 மணி அந்த மாதிரி டைமில் வந்துட்டு ஏதாவது வந்து ஒரு ஜூஸ், ஆப்பிள் ஜூஸ் அந்த மாதிரி வந்துட்டு ஆரஞ்சுலாம் வேண்டாம், ஆரஞ்சு கிரேப்ஸ் அதெல்லாம் வேண்டாம், ஆப்பிள் ஜூஸ் இந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு ஜூஸ் கொடுக்கலாம். இல்லைன்னா ஆப்பிள் வந்து வேக வச்சு கூட வந்து நீங்கள் கொடுக்கலாம். ஓகேங்களா? அண்டு மதியம் டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரச சாதம் கொடுக்கலாம், அண்ட் நொய் கஞ்சி கொடுக்கலாம். அண்ட் அடுத்தது பார்த்தீங்கன்னா காய்கறிலாம் வேக வச்சு அதில் கொஞ்சம் தக்காளி, வெங்காயம்லாம் போட்டு காய்கறிலாம் வேக வச்சு அந்த சூப் எடுத்து அந்த சூப்பை வந்து சாதத்தோடு வந்து மிக்ஸ் பண்ணி வந்து நீங்கள் கொடுக்கலாம். ஸோ வந்து நீங்கள் தெளிவாக சாம்பார் எடுத்து கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு கொஞ்சம் மைல்டாகவே ஈஸியாக டைஜஸ்ட் ஆகக்கூடிய உணவாக வந்து செலக்ட் பண்ணி கொடுங்க. அண்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஈவினிங் போல் வந்து ஏதாவது வந்து ஒரு சூப் கொடுக்கலாம். ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா உங்கள் குழந்தை பால் கேட்குறாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப தண்ணியாக இருக்கிற பாலாக வந்து நீங்கள் கொடுக்கலாம். சூப் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஹோம்மேட் பிஸ்கெட், வீட்டில் செஞ்ச பிஸ்கெட் ஏதாவது வந்து குழந்தைக்கு கொடுக்கலாம். அப்படியும் இல்லை அப்படின்னா நொய் கஞ்சி கொடுக்கலாம், இட்லி கொடுக்கலாம். ஸோ ஈவினிங் தாராளமாக, ஏன்னா அவங்க ரொம்ப கொஞ்சமாக தான் சாப்பிடுவாங்க ஃபீவர் டைமில். ஸோ சாயந்தரம் இதுவும் வந்து கொஞ்சமாக வந்து நீங்கள் கொடுக்கலாம். இட்லி, இடியாப்பம் இந்த மாதிரி. ஓகேங்களா? அண்ட் அடுத்தது நைட்டு பார்த்தீங்கன்னா அது நார்மல் தான். ரச சாதம் கொடுக்கலாம், கஞ்சி கொடுக்கலாம், இட்லி கொடுக்கலாம், இடியாப்பம் கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் வந்து ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிற உணவாக வந்து குழந்தைக்கு வந்து செலக்ட் பண்ணி வந்து கொடுக்கறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு வந்துட்டு நீங்கள் வந்து வெளியில் வந்து சும்மா அடிக்கடி வந்துட்டு இந்த வெளியில் பராக்கா வந்து அந்த காற்று லைட்டாக படுற மாதிரி, ஐ மீன் குளிராக இருந்துச்சுன்னா வேண்டாம். ஸோ நார்மல் வெதர் இருக்கும்போது லைட்டாக காற்று படுற மாதிரியோ, குழந்தைங்க வேடிக்கை காமிக்கிறதோ, ஸோ இந்த மாதிரி டைமில் வந்து கொஞ்சம் வீட்டுக்குள்ளேயே இருந்தால் இன்னும் வந்து அவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதனால் வெளியில் வந்து சும்மா லைட்டாக கூட்டிகிட்டு போகலாம். ரொம்ப லாங் ட்ரைவ் அப்படின்றது வந்து வேண்டாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு வந்து ஃபீவர் வந்துருச்சு அப்படின்னா வந்து ஆல்ரெடி வீட்டில் இருக்கிற மருந்து வந்து கொடுப்பீங்க. ஸோ அப்படி வேண்டாம், கொடுக்க வேண்டாம். இந்த ஜென்ரேஷனில் என்ன ஃபீவர் வருதுன்னே நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ நம்மளும் இல்லாமல் அதையே நினச்சிட்ருப்போம். ஸோ டாக்டர்கிட்ட ஒன்ஸ் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னா அது வந்து சீக்கிரமாகவே வந்து சரியாயிடும். ஸோ வந்து குழந்தைக்கு வந்து எப்படின்னா ரேஷஸ் இருந்தால் ஃபீவர் வரும், வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்தால் ஃபீவர் வரும், மோஷன் போகலன்னா ஃபீவர் வரும். ஸோ வந்து நார்மலாக வந்து ஏதாவது வெதர் சரியில்லைன்னா ஃபீவர் வரும். ஸோ நிறைய ரீசன் இருக்குது. ஸோ எல்லாத்துக்கும் வந்து ஒரே மெடிசன் அப்படின்றது கிடையாது இல்லையா? ஒருத்தருக்கும் ஒரு மாதிரியான மெடிசன் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் உங்கள் குழந்தைக்கு நீங்கள் ரெகுலராக பார்க்குற டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போய் காட்டுங்க. குழந்தை நல மருத்துவர்கிட்ட போய் காட்டுங்க. ஸோ அவங்க கொடுக்குற மெடிசன்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அவங்க சொல்கிற விஷயங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அதை ஃபாலோ பண்ணிகிட்டே நீங்கள் சரி பண்ணாலே பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக உங்கள் குழந்தைக்கு வந்து கோல்டு, ஃபீவர், காஃப் இதெல்லாம் சரியாயிடும். ஸோ வீட்டில் கொடுக்குற மருந்துலாம் வீட்டில் நிறைய கஷாயம்லாம் வச்சு கொடுப்பாங்க. ஸோ அது கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தை அப்படின்னு வரும்போது வேண்டாம். ஸோ கஷாயம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நார்மல் வீட்டிலே மிளகு, சீரகம், பூண்டு இதெல்லாம் போட்டு ரசம் வச்சு
ஊட்டினாலே வந்து அது ஒரு கஷாயம் மாதிரி தான் குழந்தைக்கு. ஸோ ஏன்னா அதிலே எல்லாமே சேர்த்துடுறோம் இல்லையா? அதை தவிர்த்து நம்ம நிறையா மூலிகையெல்லாம் போட்டு கஷாயம் வந்து பெரியவங்க வேற, குழந்தை வேற. ஸோ குழந்தைக்கு வந்து நீங்கள் டாக்டர் கேட்காம எதுவுமே வந்து கொடுக்கக்கூடாது. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் குளிக்கிற விஷயம் அப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்துட்டு பாருங்க வெதர் வந்து ரொம்ப கோல்டா இருந்துச்சுன்னா வேண்டாம். ஹாட்டா இருந்துச்சு அப்படின்னா, வார்ம் வாட்டர்ல வந்துட்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து நீங்க வந்து குழந்தைய குளிக்க வைக்கலாம். ஏன்னா வந்துட்டு அவங்க குளிக்கல அப்படின்னா வந்து ரொம்ப கசகசன்னு இருக்கும். ஸோ அதனால வந்து ஃப்ரெஷ்ஷா வந்து குளிக்க வைக்கிறது நான் வார்ம் வாட்டர்ல ரொம்ப சில் தண்ணியில குளிக்க வைக்கக்கூடாது. ரொம்ப ஹாட் வாட்டர்லயும் குளிக்க வைக்கக்கூடாது. வார்ம் வாட்டர்ல வந்து குழந்தைய குளிக்க வைங்க. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது போல வீடியோஸ் நீங்க தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. டாடா, பாய், டேக் கேர்.